श्री गुरुभ्यो नमः। शुक्लांबरधरं देवं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नपदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्ते। वागीशाध्यासु मनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्यासिहु तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता च दुर्भिस्फटिकमणिमयीमक्षमालां दधान हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना सुमान। सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूचन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं। यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्थं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं। गोष्पतीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। उल्लङ्क्य सिन्धोस्सलिलं सलीलं यशोकवन्यं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्कां नमामितं प्राञ्जलिराञ्जनेयम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं। बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं। मनोजमं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं। वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेहीसहितं सुरध्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने संस्थितम्। अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रास्तः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च। सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलं। रामं रामानुजं सीतां भरदं भरदानुजं सुग्रीवं वायुसूनं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्य जनकात्मजाये। नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्थमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनं। वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भोनिधिसङ्गता श्रीमत् रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयं। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। பகவத்கிருப்பையினால் ஸ்ரீமத் ராமாயணம் பாலகாண்டம் அனுபவிச்சுருக்கோம். 33 சர்க்கங்கள் பூர்த்தியாகி 34வது சர்க்கத்தில் நிற்கிறோம். இதுவரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, அந்த சோமதையுடைய புத்திரரான அவர்களுக்கு விவாகமாகிறது, 100 பெண்களும் சௌக்கியமாக ரூபம் போன ரூபத்தை அந்த வாயு பகவானால் அரூபவதிகளான அவர்கள் ரூபவதிகளானார்கள் பாணி கிரகணத்தினால அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பூர்த்தி பண்ணியிருந்தோம். மேலும் விஸ்வாமித்திரர் அவருடைய வம்சத்தை பற்றி சொல்லக்கூடிய கதை. கிருதோத்வாஹே கதே தஸ்மின் பிரம்மதத்தே ச ராகவ அபுத்ர புத்திரலாபாய பௌத்ரீ மிஷ்டிமகல்பயத்து. ராகவா, கல்யாணம் கழிஞ்சது அவளுக்கு, ஆனால் பிரம்மதத்தன் போனதுக்கப்புறம் புத்திரஹீனமான அந்த ராஜா புத்திரரை அடையிறதுக்கு வேண்டி புத்திரகாமிஷ்டி யாகம் பண்ணினார். அந்த யாகம் நடந்துட்டுருக்கிறத பிரம்மாவுடைய புத்திரனும் அதிகம்பீரமான குஷ மகாராஜா மகீபதியான குஷநாபன்ட்ட வந்து அருள் பண்ணுறா. புத்திரஸ்தே சத்ருஷ புத்திர புத்திரா
பிள்ளைகிட்டல்லவா வந்து சொல்கிறார், புத்திரா உனக்கு சதிருஷமான அதி தர்மிஷ்டனான ஒரு புத்திரன் உண்டாகும், தே சதிருஷக சுதார்மிகா புத்திரா பவிஷ்யதி, உனக்கு உனக்கு விட்டு நிற்கக்கூடிய ஒரு தர்மிஷ்டமான ஒரு புத்திரன் உனக்கு கிடைப்பா இருப்பா. காதிம் ஏனே ஏன லோகே சாஸ்வதீம் கீர்த்திம் சத்வம் பிராப்ஸ்யசீம். காதி அப்படிங்கிற அந்த புத்திரன் இந்த உலகத்தில் சுஸ்திரமான கீர்த்தியையும் அடைவான்பா. ஏவமுத்வா குஷோராம குஷநாபம் மகீபதிம் ஜகாமாகாசமாவிஷ்ய பிரம்மலோகம் சனாதனம். ராமா மகீபதியான குஷநாபன் வந்து இப்படி சொன்னதுக்கப்புறம், அருள் பண்ணதுக்கப்புறம் அந்த குஷன் வந்து ஆகாயத்தை அடைந்தார், பிரம்மலோகத்தை அடைந்தார். அப்படின்னா அவருடைய பிராணன் போய் பிரம்மலோகத்தை அடைஞ்சார்னு அர்த்தம். கசியசித்வதரா காலஸ்ய குஷநாபஸ்ய தீமதா ஜக்ஞே பரமதிஷ்டோ பரம் அதர்மிஷ்டோ காதிரித்யேவ நாமதா. ஜக்ஞே பரமதர்மிஷ்டோ, பரமமான ஆச்சாரசீலனான ஒரு புத்திரன். நிறைய காலத்து கொஞ்ச காலத்திலே குஷ்ணாப மகாராஜாவுக்கு காதி அப்படிங்கிற ஒரு பெயருடைய ஒரு புத்திரன் பிறந்தார். சபிதா மம காகுஸ்த காதி பரம தார்மிக குஷவம்ச பிரசூதோஸ்மி கௌஷிகோ ரகுநந்தன. ஹே காகுஸ்தா, அந்த பரம தர்மிஷ்டனான காதி மகாராஜா என்னுடைய அப்பாவாக்கும்பா அப்படின்னு யார் சொல்கிறார், விஸ்வாமித்ர முனிவர் சொல்கிறார். இப்படி காதி அப்படின்னு ஒரு புத்திரர் பிறந்தார், அந்த காதி அப்படிங்கிற ராஜா என்னுடைய அப்பான்னு விஸ்வாமித்ரனுடைய அப்பாவை சொல்கிறார். அப்படிதான் இவாளுக்கு அந்த குஷனுடைய வம்சத்தில் பிறந்ததுனால கௌஷிகன் என்று பெயர் சூட்டப்பட்டது. குஷவம்சத்தில் பிறந்தவர்களான விஸ்வாமித்ரருக்கு கௌஷிகர் என்று நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவரை கௌஷிகர் என்று ஸ்லோகத்தில் வால்மீகி முனிவர் அப்பப்போ பராமர்சிக்கிறது பார்த்துட்டு இருந்தோம். அதனால இதான் காரணம், அந்த குஷவம்சத்தில் பிறந்ததுனால என்னுடைய அப்பாவோட பேர் காதி மகாராஜா, அந்த அவருடைய புத்திரன் ஆனதுனாலையும் கௌஷிகன் என்று பெயர் வந்ததுப்பா. பூர்வஜா பகினி சாபி மம ராகவ சுப்ரதன் நாம்னா சத்யவதி நாம ரிஷிகே பிரதிபாதிதான். ஏ ராகவா, பேர்னாலேயே சத்யவதி அப்படின்னு ஒரு சத்வ்ரதத்தோடு இருக்கக்கூடியவளுமான ஒரு அக்கா இருக்காப்பா எனக்கு. அவருக்கு அந்த அக்காவுக்கு, அதாவது விஸ்வாமித்ரருடைய அக்கா சத்யவதி என்ற பெயர், அந்த அக்காவுக்கு ரிஷிக மகர்ஷிக்கு விவாகம் பண்ணி கொடுத்தா, கல்யாணம் பண்ணி கொடுத்தா. இந்த ரிஷிகன் யாருன்னா பரசுராமருடைய பிதாமகனும் ஜமதக்னியுடைய பிதாவும் ஆவரார் இந்த ரிஷிகன் அர்த்தம். ஸோ இந்த ரிஷிகர் மகர்ஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். சஷரீராகதா ஸ்வர்கம் பர்த்தா ரமனுவர்த்தினி கௌஷிகி பரமோதாரா பிரவிற்த்தா ச மகாநதி. என்னுடைய அக்கா வந்து கணவரை ரொம்ப அனுசரணையோடு இருந்து தன்னுடைய சரீரத்தையே அவள் ரெண்டு பேரும் தர்மம் அனுஷ்டானம் பண்ணி என்னுடைய அக்கா ஸ்வர்க்கத்தை அடைஞ்சா, அவர் ஸ்வர்க்கத்தை அடைஞ்சார். ஸ்வர்க்கம் கதா பரமோதாரா கௌஷிகி மகாநதிச்ச. இன்னொட்டு என்ன பண்ணுறா, அந்த அக்கா அதிகம்பீரமான கௌஷிகி என்ற உத்தம நதியாக பவித்தாள் இந்த உலகத்தில், ஸ்வர்க்கம் அடைஞ்சு திருப்பி வந்து கௌஷிகி நதி என்று ஆனார். அந்த கௌஷிகி நதி எங்கேருந்து வருது அப்படின்னா, காஞ்சன்ஜுங்கா அப்படின்னு ஹிமாலயத்திலேருந்து அப்படி ஒரிஜின் ஆகி பகல்பூரம் அப்படிங்கிற தேசத்துலலாம் ஒழுகி வந்து கங்கையில் சேரக்கூடியது இந்த உத்தமமான நதி கௌஷிகி. இந்த கௌஷிகி அப்படிங்கிற நதி முன் ஜென்மத்தில் யாராக இருந்தானா, இவருடைய அக்கா சத்யவதி அப்படின்னு. இதுதான் கதை. மேலும் என்ன சொல்கிறா, திவ்யமான புண்ணிய தீர்த்தங்களோட அவள் ரம்யமாக ஹிமாலய பர்வதத்துலேருந்து அப்படியே ஒழுகி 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 சௌக்கியமாக வந்துட்டுருக்கா. எல்லா குகைகளையும் போய் அவள் ஒழுகின்னு இருக்கா. என்னுடைய அக்காவான கௌஷிகையில் ஸ்னேகம் பூண்டவனான ஹிமவத் பார்ஷ்வத்தில் எப்போவுமே நானும் வெஸ்டின் இருக்கேன் அக்கா கூட. நான் ஏன் ஹிமாலயத்திலே அந்த ஹிமவத் பார்ஷ்வத்திலே இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய அக்கா ஒழுகின்னு இருக்கா, அவள் பக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்குமே, அதனால் நானும் சுகமாக வசிச்சுட்டு இருக்கேன் பாராமா. சாத்வ சத்யவதி புண்ணியா சத்யே தர்மே பிரதிஷ்டிதா பதிவிரதா மகாபாகா கௌஷிகி சரிதாம்பர. பரிசுத்தமான சத்தியத்திலையும் தர்மத்திலையும் நிலை நிற்கக்கூடிய பதிவிரத்தையும் மகாபாகியவதியுமான அந்த சத்யவதி தான் இந்த நதிகளிலே உத்தமமான கௌஷிகி என்று சொல்கிறா.
அதாவது என்னுடைய அக்கா தான் கௌஷிகாக மாறினான்னு எகெயின் சொல்லிக்கிறார் அவர். அவளுடைய பிரபாவத்தையெல்லாம் சொல்கிறார், அந்த கௌஷிகி நதியுடைய பிரபாவத்தை. மேலும் சொல்கிறார், கதோர்தராத்ரஹ காகுஸ்த கதா கதயதோ மம நித்ராமப்யேகி பத்ரம் தே மா பூத் விக்னோத்வநீஹனஹ. இதுதான்ப்பா என்னுடைய வம்சத்தினுடைய விஸ்தாரமாக நான் சொல்லிவிட்டேன், என்னுடைய தேசத்தினுடைய உற்பத்தியும் நான் சொல்லிவிட்டேன் அப்படின்னு பார்க்கறதே. சமயம் அர்த்தராத்திரி ஆயிடுத்து, அர்த்தராத்திரா கதா பாதி ராத்திரி ஆயிடுத்தேப்பா, நான் சமயம் போனதே தெரியலை. நீங்கள் தூங்குங்கோ, நித்ரா அபியகி போய் படுத்துக்கோங்கோ, தூங்குக்கோ, உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும் தே பத்ரம். நம்மளுக்கு நாளைக்கு வழியில் எந்த விக்னமும் உண்டாகாமல் நம்மளுடைய இந்த யாத்திரை நன்றாக இருக்கட்டும்னு சொல்லி அவளை அனுப்பி வைக்கிறா. அப்படி அவளும் தூங்குறா சௌக்கியமாக. அங்கத்த தேசத்தினுடைய விஷயங்கள் எல்லாம், அந்த ரிஷிகள் எல்லாம் நல்லது நல்லது அப்படின்னு எல்லாரும் அந்த யக்ஷராட்ச ராட்சச கணங்கள் எல்லாம் அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் அங்கே ஒரு ஒரு சாந்தமான ஒரு நிலையை அடைந்தார்கள் எல்லாருமே. அவளுக்கும் சந்தோஷம் ஏற்பட்டது. மேலும் அடுத்த நாள் என்னாச்சு அப்படிங்கிறது அடுத்த சர்க்கத்தில். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவே பாலகாண்டே சதுர்த்ரிம்சத் சர்கஹ ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராமரா. கத்தால ஆயிட்டுறது. அப்போ நேராக விஸ்வாமித்ர முனிவர் வந்து, சுப்பிரபாதா நிஷாராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்டோத்திஷ்ட பத்ரம் தே கமனாயாபிரோச்சய. வந்து ஹே ராமா, ராத்திரி முடிந்து நன்கு சுப்பிரபாதம் ஆயிடுத்து, பிரபாத சந்தியா காலம் தொடங்கின்னு இருக்கு, எழுந்திருக்கு வந்து உத்திஷ்டா உத்திஷ்ட தே பத்ரம், உனக்கு மங்களம் உண்டாகட்டும், எழுந்திரு, கமனாய போகிறதுக்கு வண்டி ரெடியாக வேண்டாமா அப்படின்னு சொல்றார். தச்சுத்வா வச்சனம் தஸ்ய கிருத்வா பௌர்வாணிகீம் கிரியாம். அவருடைய வார்த்தை கேட்டதும் சட்டுன இவாளும் எழுந்து அவளுடைய வாக்கு என்ன சொன்னாரோ அவர் சந்தியாகாலம் பிரபாத சந்தியாகாலம் நன்கு ஆச்சாரம் பண்ணப்பட்டது. புண்ணிய தீர்த்தமான சோனா நதினு முன்னாடி சொல்லியிருந்தோம் அந்த நதியை பற்றி என்ன கதை அப்படின்னு. அந்த சோனா நதியில கொஞ்சோண்டு ஜலத்தை எடுத்து அந்த அந்த வழியாகவே இந்த வழியாக தான் தாண்டனமா என்று கேட்கிறார். கதரேன பதா வயம் சந்தரிஷ்யாமஹே. ஏது வழியிலேயாக்கும் கேள்வி வந்து ராமனோத்தமா, ஏது வழியிலேயாக்க நம்ம போகண்டது இன்னைக்கு. ஏமமுக்தஸ்து ராமேன ஸ்ரீ ராமராக்கும் விஸ்வாமித்ர மகர்ஷிட்ட கேட்கிறார், எந்த வழியில் இன்னைக்கு போகணும், எப்படி ஆக்கும், ஏதாக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கறத விஸ்வாமித்ர முனிவர் சொல்றாராம். அந்த மகர்ஷிகள் எந்த வழியில் போகிறாளோ அந்த வழியாகவே நம்மள் போகணும்பா அவளை பின்னாடி. ஏஷபந்தா யோதிஷ்டோ ஏன யாந்தி மகர்ஷய. எந்த வழியாக போனோம்னா அந்த மகர்ஷிகள் போகிறாளே அவள் பின்னாடியே போகணும். இந்த ஸ்லோகத்துக்கு இந்த கட்டத்துக்கு இப்படி சொல்கிறா, ஏன்னா ராமர் கேட்டார் கேள்வி, நம்ம எந்த வழியாக போனோம் இனிமே மேற்கொண்டுள்ள யாத்திரை எப்படியாக்கும் அப்படின்னு கேட்டப்போ மகர்ஷிகளுக்கு பின்னாடி போகணும்னு சொல்லிவிட்டார். இந்த ஸ்லோகம் ஏஷபந்தா யோதிஷ்டோ ஏன யாந்தி மகர்ஷய. இதை நம்மளுக்கும் சேரும், ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருக்கும் கேள்வி வரும். இப்படி ராமாயணம் கேட்டு, ராமாயணம் பாராயணம் பண்ணி, பாகவதம் போன்ற புராணங்கள் எல்லாம் கேட்டு, ஆழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் சொன்னால் நம்மளுக்கு நிச்சயமாக நம்மளுக்கு பகவானை அடைஞ்சுடலாமா? ஏன்னா பகவான் அடைஞ்சவெல்லாம் திருப்பி வந்து நம்மளுக்கு ப்ரூஃப் பண்ணுறதுல எக்ஸ்பீரியன்ஸ் தான் பண்ண முடியும். அது நம்மள அந்த நிலையில் எத்தினா தானே அதை வந்து அனுபவமாகும். அப்போ அனுபவமே இல்லாமல் நான் எப்படி நம்புறது? எல்லாருக்குமே நம்பிக்கையுடைய ஒரு குறைவு நிறையவே இருக்குது. எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கறத இந்த ஸ்லோகம் ரொம்ப பதிலாக இருக்கு. ஏன்னா மகர்ஷிகள்லாம் இப்போ ஒரு ரோட்டில் வழி காட்டுற ஒரு போர்டு வச்சுருப்பாளே, லெஃப்ட்டுக்கு போனால் சென்னை போகலாம் அப்படின்னுலாம், யூஎஸ் போகலாம் அப்படின்னுலாம் ஒரு போர்டு வச்சுருப்பா. அதை பார்த்துட்டு இத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குதுன்னு பண்ணியிருப்பா. அதையும் நம்பி நம்ம போயின்னு இருக்கோம் இல்லவா? ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் யாரோ இப்படி இந்த வழி போய் இத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு ரேகப்படுத்தி அங்கே வச்சுருக்கா. அதை நம்பி நம்ம போகிறோம். ஏன் நம்ம போய் பார்த்துருப்போமா முன்னாடி? இல்லையே, ஏதோ ஒரு அந்த போர்டை நம்பி நம்ம வழியை பார்த்துட்டு போகிறோமே. அதே மாதிரி தான் மகர்ஷிகள் இந்த வழியில் போயிருப்பா, அது போயிட்டு தான் இப்படியெல்லாம் நம்மளுக்கு விதைச்சு தந்திருக்கா நம்மளுக்கு. அப்போ இதை நம்பி அவளையே பின்தொடர்ந்து போனோமாகில், அவளுடைய வழியே ரிஷிகளுடைய வழியே நம்ம பின்னாடி போனோம்னா நிச்சயமாக ரிஷிகளெல்லாம் அடைஞ்ச அந்த ஒரு நிலை நம்மளும் அடைவோம் என்று நம்பிக்கை வேணும் அப்படிங்கிறது அழகான ஸ்லோகம். எங்கே வேணும்னா உபயோகப்பிரதமாக இருக்கக்கூடிய ஸ்லோகம். தேகத்வா தூரம் அத்வானம் கதோர்த திவசே ததா ஜான்னவீம் சரிதாம் சிரேஷ்டாம் ததுர்ஷுர் முனி சேவிதாம்.
அப்போ இவர்கள் எல்லாரும் அந்த மகர்ஷி பின்னாடியே போனா விஸ்வாமித்ர முனிவர் ஸ்ரீராம லக்ஷ்மணர் சகிதமா. அப்போ கொஞ்சம் தூரம் போனதும் அர்த்த திவசே மத்தியானம் ஆயிடுத்து. ஆனதும் ரிஷிகளெல்லாம் வணங்கி நதிகள்லேயே வச்சு உத்தமமான கங்கையை பார்த்துட்டா. கங்காதேவியை பார்க்குறா மத்தியானம். தாம் திருஷ்ட்வா புண்ணியசலிலாம் ஹம்சசாரச சேவிதாம் பப்ரவுர் முனைய சர்வே முதிதா சக ராகவாஹ தஸ்யாஸ்தீரே ததச்சக்ருஹு தத்ராவாச பரிக்ரஹம் பரிபாவனமான ஜனங்களவான் கங்கை அரையண்ணம் போன்ற ஹம்சங்களெல்லாம் அழகான பட்சிகளால் நிறைஞ்சு இருக்கக்கூடிய கங்கை ரகுகுலர்களெல்லாம் அந்த முனிவர்கள் எல்லாரும் சந்தோஷம் அடைஞ்சார்கள். கங்கையை பார்த்தாலே நம்மளுக்கு சந்தோஷம் வரும். அங்கே போய் ஸ்நானம் பண்ணம் தீர்த்தம் ஆச்சமனம் பண்ணம் எதுவுமே வேண்டாம். அது பார்த்தாலே ஏன் கங்கான்னு மனசில் நினச்சிருந்தாலே ஒரு நிம்மதி வருது. அப்போ அவள் ஆட்கள்லாம் சந்தோஷம் ஏற்பட்டது. அந்த தீரத்திலே உட்காந்து கொஞ்சம் விஸ்ரமம் ஆவாச பரிகிரகம் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துண்டாலாம் ஓய்வெடுத்துண்டார். ததஸ்நாத்வா யதா நியாயம் சந்தர்ப்பிய பிதேவதாஹ ஹுத்வா சைவா அக்னிஹோத்ராணி பிராஷ்ய சாமிருத வர்தவிஹி. அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணி பிதர்களையும் விதி பிரகாரம் தர்ப்பணம் பண்ணி அக்னிஹோத்திரங்கள் எல்லாம் ஹோமம் பண்ணி அமிர்தத்துக்கு ஒப்பிட்ட ஹவிசை சாப்பிட்டதுக்கப்புறம் பரிசுத்தமான கங்கா தீரத்தில் மகாத்மாவான ஸ்ரீ விஸ்வாமித்ர மகர்ஷியுடைய சுத்துக்கும் இந்த குழந்தைகள் எல்லாரும் உட்காந்துருக்கா. ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் எல்லாரும் உட்காந்துருக்கா. ரிஷிகள் எல்லாரும் உட்காந்துருக்கான். அப்படி இருக்கிறத சம்பிரதிஷ்டமனா ராமோ விஸ்வாமித்ரமதா பிரவீத். இதோ ஸ்ரீராமர் கேட்க போறார் அடுத்த கேள்வி. என்ன கேள்வி? சந்தோஷத்தோட விஸ்வாமித்ரட்ட கேட்கிறார். என்ன கேள்வினா, சுவாமி பகவன் ஸ்ரோத்து நிச்சாமி கேட்கறதுக்கு நான் ஆசைப்படுறேன். என்னது தெரியுமோ? கங்காம் திரிபதகாம் நதீம் த்ரைலோக்கியம் கதமாக்ரம்ய கதா நத நதீபதிம். சுவாமி, மூணு வழியாக ஒழுகக்கூடிய இந்த நதி கங்கையை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். சுவாமி, எப்படியாக்கும் இந்த மூணு உலகத்துலேயும் வியாபித்த இந்த சமுத்திரம் உண்டாச்சு? எப்படி இது போய் சேரறது அப்படின்னு கங்கையோடைய அந்த அவதரணத்தை கேட்குறேன். சோதிதோ ராம வாக்கியன விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி வத்தியம் ஜன்மச்ச கங்காயா பக்துமேவோபசக்கரமே. ஸ்ரீராமனுடைய வார்த்தையை கேட்டு விஸ்வாமித்ர முனிவர் கங்காவுடைய ஒரிஜின் உற்பத்தியை வந்து மேலும் அது விருத்தி எப்படி அடைஞ்சது என்றதும் சொல்றதுக்கு ஆரம்பிச்சாராம். இப்போ இதுலேருந்து கங்காவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஷைலேந்திரோ ஹிமவன்னா ஹிமவான் நாம தாத்து நாமா கரோ மகான் தஸ்ய கன்யாத்வயம் ராம ரூபேணா பிரதிமம் புவி. ராமா, ஹிமவான் அப்படிங்கிற எல்லா லோகங்களுடைய உற்பத்தி இல்லவா தாத்து நாம் மெட்டல்ஸ் எல்லாம் உண்டாகக்கூடியன ஒரு பெரிய உற்பத்தி ஸ்தானம். பர்வத ராஜாவாகும் யார்? ஹிமவான் என்கின்றவர். அவர் லோகத்தில் ரூபம் கொண்டு அவர்கிட்டேந்து ரெண்டு கன்னியகர்கள் ரெண்டு பொன் குழந்தைகள் உண்டானார்கள். யாமேரு துகிதா ராம தயோர் மாதா சுமத்யமா நாம் நாத்து மேனகா நாம பத்னி ஹிமவத பிரியா. ராமா, மகாமேருடைய ஹிமவான் அப்படின்னு புத்ரி சொல்லப்பட்ட அவள் அந்த ஹிமவான் அவனுடைய மனைவி யாருன்னா மேனகா அப்படிங்கிற பிரசித்தமான அவள் தான் அம்மா. அப்பேற்பட்ட அந்த தம்பதிகளுக்கு தஸ்யாம் கங்கா சமபவேத் ஜேஷ்டா ஹிமவத சுதா. ராகவா, அவளுக்கு முதல் குழந்தையாக கங்கா மூத்தவளாக பிறந்தாள். அவருக்கு ரெண்டாவது புத்திரியும் உண்டாச்சு. ரெண்டு புத்திரிகள் உண்டானா அப்படின்னு சொன்னோம்லவா, ரெண்டாவது புத்திரியும் உண்டானா. அத ஜேஷ்டாம் சுரா சர்வே தேவதார்த்த சிகீர்ஷையா சைலேந்திரம் வரையாமா சுகு கங்காம் திரிபதகாம் நதீம். ரெண்டாவது புத்திரியுடைய பேர் உமா நாம உமான்னு ரெண்டாவது புத்திரி. முதல் புத்திரி கங்கா, ரெண்டாவது உமா. அப்படி அந்த அப்படி இருக்கிறத தேவர்கள் எல்லாம் அவளுடைய காரியத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வேண்டி மூத்தவளான கங்காவை பர்வதராஜாட்ட கேட்டுண்டா, எங்களுக்கு தரையலா கங்காவை அப்படின்னு தேவர்கள் எல்லாம் வந்து பர்வதராஜாட்ட கேட்கலா. ரிக்வெஸ்ட் பண்ணப்போ விண்ணப்பித்தப்போ ததௌ தர்மேண ஹிமவான் தனயாம் லோக பாவனீம் ஸ்வச்சந்தபதகாம் கங்காம் திரைலோக்கிய ஹிதகாம்யாம். ஹிமவான் ராஜா அல்லவோ, அந்த ராஜா பர்வதராஜா வந்து தர்ம புத்தியால் திரைலோகத்துக்கும் நல்லது பண்ணுறதுக்காகவே புத்திரியை தானம் பண்ணிவிட்டா. லோகத்துக்கு பரிசுத்தமாக்கக்கூடிய
கங்கையை அந்த தேவர்களுக்கு கொடுத்து விட்டார். அவள் வந்து கட்டதும் கொடுத்து விட்டார். எதனால? தர்ம புத்தினால. பிரதிகிரஹ்ய த்ரிலோகார்த்தம் த்ரிலோக ஹிதகாரிணஹ கங்கா மாதாயத்தே அகச்சன் கிருதார்த்தேனாந்தராத்மனா. மூணு உலகத்தையும் நல்லதே பண்ணக்கூடியன அவர்கள் த்ரிலோகத்துக்கும் கங்கையை எடுத்துண்டார்கள். அவளுடைய ஆசையும் நிறைவேறித்து அப்படின்னு அவள் திரும்பி கிளம்பினா, தேவர்கள்லாம் திரும்பி போனான். அப்புறம் பர்வத புத்திரியான எந்த ஒருத்தல் கன்னிகையா பிறந்தாலோ அவள் தபஸ் பண்றா. யாரு? உமாதேவியை பத்தி சொல்றா. உமாதேவி தபஸ் பண்றா, கடோரமான விரதத்தை அனுஷ்டானம் பண்றா. கிரேண தபசாயித்தம் ததோ சைலவரசுதாம் ருத்ராயா பிரதிரூபாய உமாம் லோகமனுசிருதாம். அந்த கிரிசத்தமன் உக்ரமான தபஸு கூடினவளான தன்னுடைய புத்திரி உமையை பார்த்து எல்லாரும் லோகர்களெல்லாம் வணங்குற மாதிரி துல்லியமில்லாத ரூபமா இருந்த ருத்ரதேவனையே கல்யாணம் பண்ணிவிட்டாராம். உமாதேவி பரமேஸ்வரனே கல்யாணம் பண்ணிண்டா. ஏதே தே சைலராஜஸ்ய சுதே லோக நமஸ்கிருதே கங்காச்ச சரிதாம் சிரேஷ்டா உமாதேவி ச ராகவ. இவர் இருவர்களும் எல்லாரும் லோகத்தில் இருக்கவா எல்லாரும் நம்ம வணங்குவோம்லோ, உமாதேவி பரமேஸ்வரி அப்படின்னு பார்த்தா நம்ம நமஸ்காரம் தான் பண்ணுவோம். அதே மாதிரி கங்காதேவினா இப்போவே கையில் கை போக தானே செய்யறது நமஸ்காரம் பண்ணுறதுக்கு, அஞ்சலி பண்ணுறதுக்கு. இவர் ரெண்டு பேர்களும் உத்தமமான அந்த ஹிமவானுடைய புத்தர் பர்வத ராஜாவுடைய புத்திரர்கள்ப்பா. இப்படி இந்த கங்கா உமா அப்படிங்கிறவள் அவளுடைய கதை இதுதான். ஏதத்தே சர்வமாக்கியாத்தம் யதா திரிபதகா திரிபகா நதி திரிபதகா நதி கங்கதா பிரதமம் தாத கதிம் கதிம் தாம் வர. அழகானந்த கதியுன கதி இருக்கக்கூடியன ராமா, இந்த காரணத்தினால எந்த ஒரு காரணத்தினாலேயோ யதா த்ரி பதகா நதி, எந்த ஒரு காரணத்தினால கங்கா நதி மூணு வழியாக சஞ்சாரம் பண்ணுறாலோ அதை வந்து நான் சொன்னேன்ப்பா, தேவர்கள் தான் அந்த கங்காதேவியை கூட்டிகிட்டு போனா அப்படின்னு சொன்னேன். சைஷாசுர நதி ரம்யா சைலேந்திரஸ்ய சுதா ததா சுரலோகம் சமானூடா விபாபா ஜலவாகினி. அப்பேற்பட்ட அழகார்ந்த பர்வதராஜாவுடைய புத்திரியான பாபம் அற்றவளான வெள்ளம் நிறைஞ்சு ஒழுகக்கூடிய ஜலவாகினியிலவா ஜலம் அப்படியே நிறைஞ்சு ஒழுகக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் நதியான அந்த காலத்தில் தேவலோகத்தில் ஆரோகணம் பண்ணப்பட்டாள், சமாரூடா ஆரூடம் பண்ணப்பட்டாள் என்று சொல்லி அந்த சர்க்கம் பூர்த்தி. இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவிய பாலகாண்டே பஞ்சத்ரிம்சத் சர்கா ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. அடுத்தது 36வது சர்க்கத்தில் உமாதேவி தேவர்களுக்கெல்லாம் புத்திரர்கள் இல்லாம ஆகட்டும்னு சாபம் கொடுக்குறான். அது என்ன கதை பார்க்குறோம். உக்தவாக்கே முனௌ தஸ்மின் உபௌ ராகவ லக்ஷ்மணௌ அபிநந்திய கதாம் வீரௌ ஊச்சதுர்முனி புங்கமம். அந்த மகர்ஷி இப்படி சொல்லி ஸ்ரீ ராமலக்ஷ்மணர் அந்த கதையை நல்லா கேட்டுட்டு முனிவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாராம். என்ன கேள்வி? இந்த புண்ணியமான இந்த சரித்திரம் நீங்கள் சொல்லப்பட்டேல், ஆனால் இந்த பர்வதராஜாவுடைய மூத்த புத்திரி இருக்காளே யாரு? உமாதேவி. உமாதேவியுடைய கதையை தேவ உலகத்தில் மனுஷிய உலகத்தில் உற்பத்தியை பற்றி எப்படி அவ உண்டானார்கள் அப்படிங்கிறது விஸ்தாரமாக சொல்லி அருள் புரியுங்கோ அப்படின்னு கேட்டா. த்ரீன்பதோ ஹேதுநாகேன ப்ளாவ ஏ லோக பாவனி. எந்த ஒரு காரணத்தால் இந்த லோகத்தில் பரிசுத்தமாக ஆக்கக்கூடிய அந்த கங்காதேவி மூணு வழியாக ஒழுகுதா? ஏன் ஒரு வழியாக ஒழுகினா போகிறாதா, பிரவாகம் பண்ணா போகிறாதா கங்காதேவிக்கு? ஏன் மூணு வழியாக போனா அப்படிங்கிற விஷயம் சொல்லுங்கோ. தர்மஜா திரிபதகையான கங்கா எப்பேற்பட்ட கர்மம் உடையவள், கர்மணங்களோட கர்மபிகி சமன்விதா, எப்பேற்பட்ட கர்மங்களோட கூடினவளாக்கும் கங்காதேவி. இப்படி மூணு உலகங்கள்லேயும் நதிகள்லேயே வச்சு சிரேஷ்டமானது கங்கா என்று எப்படி பிரசித்தி உண்டாச்சு, எப்படி அந்த விஸ்ருதாகா எல்லாருக்கும் தெரியும்படியாச்சு. ததா ப்ரோதி காகுஸ்தே விஸ்வாமித்ரஸ்த போதனஹ. இப்படி காகுஸ்தன் ராமர் வந்து கேட்கறத விஸ்வாமித்ர முனிவர் எல்லா கதையும் சொல்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு கதையாக சொல்லின்னு இருக்கார். மூணு நாலு கேள்வி கேட்டுட்டாலேயோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில். புரா ராமகிருத்தோத்வாஹோ நீலகண்டோ மகாதபா திருஷ்பா சஸ்பிருகயா தேவீம் மைதுனாயோபசக்கிரமே. ராமா முன்னாடி மகா தபஸ்வியான நீலகண்டன் விவாகம் பண்ணிக்கலாம் என்று தேவியை பார்த்தா ஆசையோட விவாகம் பண்ணிண்டா. அதேபடி இவா ரெண்டு பேரும் விவாகம் முடிஞ்சதும்
அந்த ரதிக்கிரீட மைதுனாயும் உபச்சக்கரமே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா நல்லா தாம்பத்தியம் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்தார்கள். நீலகண்டஸ்ய தேவஸ்ய திவ்யம் வருஷசதம் கதம் ந சாபி தனயோ நாம தஸ்யாம் ஆசீத் பரந்தப. தேவனான நீலகண்டன் தேவ வருஷங்கள் ஒரு நூறு நூறு தேவ வருஷங்கள் இப்படியே உமாதேவி கூடைய சௌக்கியமா இருந்தா. அப்போ அப்படி இருந்துட்டும் அவ ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை உண்டாகலை, புத்திரர் உண்டாகலை. ததோ தேவா சமுத்விக்னாஹ பிதா மகபுரோகமாஹ யதி ஹேத்பத்யதே பூதம் கஸ்தத் பிரதிசஹிஷ்யதே. அப்போ இதுல ஒரு சந்ததி ஒரு பூதம் பிறந்துடுத்து அப்படின்னா, பூதம்னா ஒரு ஹியூ பீங்ஸ் ஓகேவா, ஒரு சந்ததி பிறந்துடுத்து அப்படின்னா அப்படி ஒரு பிள்ளையோ புத்திரையோ வந்துடுத்துனா அது யாரு தாங்குவா? ஏன்னா பரமேஸ்வரன் உமா தேவிகிட்டேருந்து வரக்கூடியன ஒரு புத்திரன் ஆகும்னா அந்த புத்திரரை யாரு தாங்குவா? பிரதி சகிஷ்யத்தை யாரு சகிப்பா அப்படின்னு பிரம்மா போன்ற தேவர்கள் எல்லாம் ரொம்ப பயந்துட்டான். ஏன்னா உக்ர வீரமாக இருக்கக்கூட்ட பரமேஸ்வரர்கிட்டேருந்து அவ ஒப்பிட்டான தேஜஸும் உக்ரமும் சேர்ந்து தானே ஒரு குழந்தை வரும் இல்லவா? அப்பேற்பட்ட குழந்தை யாரு வகிப்பா அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டான். தேவர்கள் எல்லாம் நேர போய் பரமேஸ்வரனையே நமஸ்காரம் பண்ணினான். தேவதேவா மகாதேவா லோகஸ்யாஸ்ய ஹிதே ரத சுராணாம் பிரணிபாதேன பிரசாதம் கர்த்தும் அர்ஹசி. தேவதேவா மகாதேவா என்று சொல்லி லோகத்துக்கெல்லாம் நன்மை வர்த்தறதுக்காக நாங்கள்லாம் நமஸ்காரம் பண்ணுறோம், எங்களுடைய நமஸ்காரங்களை ஏற்றுக்கோங்கோ. ந லோகா தாரயிஷ்யந்தி தவ தேஜஹ சுரோத்தமம். தேவா உங்களுடைய தேஜஸை தாங்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது, எந்த தபஸு கொண்டாலும் முடியாது. அப்பேற்பட்ட பிரம்ம சம்பந்தமான தபஸ்னாலேயே தேவி கூட இருக்கேள். அப்படி நீங்கள் வந்து நூறு வருஷம் கிட்டத்தட்ட சௌக்கியமாக ரமிச்சிருக்கேள், இதுக்கு மேல் கொண்டு நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து தபஸ் பண்ணணும் என்று இவ விண்ணப்பிக்கிறார். ஏன்னா ஒரு சந்ததி வந்தெடுத்துனா இந்த உலகத்தில் யாருக்கும் தாங்க முடியாது, அதனாலேயே நீங்கள் இதை விட்டு விட்டு தபஸ் பண்ணணும் என்று சொல்கிறார். அதுக்காக என்ன அர்த்தம்னா, ஒரு குழந்தை உற்பாதனம் பண்ணுறதுக்கு வேண்டிட்டுள்ள விஷயங்களெல்லாம் அவள் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருந்தா, காரணவசால் சந்தர்ப்பவசால் ஏதாவது உண்டாச்சுன்னா இவளுக்கு தாங்க முடியாதே என்று சொல்லி அவர்கள் ரெண்டு பேரையும் தபஸ் பண்ணுங்கோ லோக நன்மைக்கு வேண்டி என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறான். த்ரைலோக்கிய ஹித காமார்த்தம் தேஜஸ் தேஜசி தாரய ரக்ஷ சர்வானிமான் லோகம் லோகான் நாலோகம் கர்த்தும் அர்ஹசி. இந்த 33 கோடி தேவர்களும் யாராலேயுமே உங்களுடைய தேஜஸை வகிக்கக்கூடிய சரீரம் இல்லாத பட்சம் அதனால் நீங்கள் எல்லாரும் எங்களையெல்லாம் காப்பாற்றணும். எப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் தபஸ் பண்ணி காப்பாற்றணும், எல்லாருக்கும் நல்லது வரணும் என்று தபஸ் பண்ணி காப்பாற்றணும். தேவர்களுடைய வார்த்தையை கேட்டுட்டு பரமசிவன் எல்லார்ட்டையும் கேட்டார். என்ன கேட்டார்? பாடம் இத்திப்ரவீத் சர்வான் புனச்சேது முவாச்சக. அவர் கேட்டார், தாரயிஷ்யாம்யஹம் தேஜஹ தேஜஸ்யேவ சஹோமயா த்ரிதஷா பிருத்வீ சைவ நிர்வாணம் அதிகச்சது. நான் உமா கூட சேர்ந்து தேஜஸ்ஸை என்னுடைய தேஜ சரீரத்திலே இருக்கு நான் வச்சுக்கிறேன் தரிக்கிறேன், மேற்கொண்டு எதுவும் இல்லாமல் நான் அந்த தேஜஸை நான் வச்சுக்கிறேன். தேவர்களே எல்லா உலகத்துக்கும் சௌக்கியம் உண்டாகட்டும் என்று பரமேஸ்வரன் சொல்கிறார். இன்னொரு கேள்வி கேட்குறார், ஆல்ரெடி இருக்கக்கூடிய உத்தமமான என்னுடைய வீரியத்தை இந்த உலகத்தில் யாராக்கும் எடுத்துக்க போகிறா தரிக்க போகிறா, கஹா தாரயிஷ்யந்தி யார் தரிக்க போகிறா என்றும் நீங்கள் தேவர்களை நீங்களே சொல்லிவிடுங்க. ஏன்னா பரமேஸ்வரனும் உமாதேவியும் சேர்ந்து ஒரு வீரியம் இருக்குது, அந்த வீரியத்தை நான் எங்கேயாவது சங்கேபம் பண்ணணும், அதை எங்கேயாவது விடணும்லவா, அப்போ யார் தரிக்க போகிறா அப்படின்னு கேள்வி கேட்குறார். ஏவம்தாஸ்ததோ தேவாக பிரத்யூஜரு ரிஷபத்வஜம் இப்படி கேட்டதும் தேவர்களெல்லாம் அவர்களுடைய பதிலை தெரிவிக்கிறார். உங்களுடைய அந்த வீரியத்தை இந்த பூமி ஏதல் தராதரிஷ் தாரயிஷ்யதி, தரானா பூமி, இந்த பூமியே தரிச்சுப்பாள் அவள் இப்படி சொல்லி தேவநாதன் அப்படியே ஆகட்டும் என்று தன்னுடைய வீரியத்தை பூமியில் பிரமுமோச்ச விட்டாள். பரமேஸ்வரர் தன்னுடைய தேஜஸை அந்த பூமியில் விட்டுட்டார். அந்த தேஜஸ்னால மலைகளும் வனங்களும் ஆல பூமி வியாபிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி மலைகள் வனங்கள் எல்லாம் இருக்கலை, அந்த இதனால நிறைஞ்சிருந்தது. தத்தோ தேவா புனரிதம் ஊஜுஷாத ஹுதாசனம். அதனால இந்த ஸ்தீதி தேவர்களெல்லாம் வந்து அக்னி தேவரை கூப்பிட்டு சொல்கிறா,
அக்னிதேவா, நீயும் வாயுதேவனுமா கூட்டிண்டு ருத்ர சம்பந்தமான இந்த மகா ரேதஸை எப்படியாவது நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, ததக்னினா புனர்வியாப்தம் சஞ்சாத ஸ்வேத பர்வதா. அந்த அக்னி எல்லாங்கேயும் வியாபிக்கப்பட்டிருக்காளே இல்லையோ, அப்படி அந்த அக்னி அப்படியே ஆகட்டும் என்று எடுத்துக்கிறா. யார்? இந்த ருத்ர சம்பந்தமான இந்த தேஜஸை எடுத்துக்கிறாள் அக்னிதேவி, அக்னிதேவன். அப்படி அக்னிதேவனுடைய அந்த ஜுவலனம் ஜாஸ்தியாச்சு, பிரகாசமற்றவராக இருந்தார். அப்படி அந்த அக்னிதேவன்கிட்டேந்து கிருத்திகா புத்திரனான சுப்பிரமணியர், கார்த்திகேயஹா ஜாதஹா யத்ர ஜாதோ மகா தேஜஹா கார்த்திகேயோக்னி சம்பவம், காலக்கிரமத்தில் மகா தேஜஸ்வியான அக்னியிட்டேந்து பிறந்தவராக கார்த்திகேய புத்திரனான சுப்பிரமணியன் பிறந்தார் என்று சொல்கிறார். மேலும் குமாரருடைய ஜனனத்தை சுப்பிரமணியனுடைய பிறவி எப்படின்னு அடுத்த சர்க்கத்தில் தான் சொல்கிறார். அது மட்டுமல்ல, ரிஷிகணங்கள் கூட தேவர்களெல்லாம் அந்த சமயம் வந்து பரமசிவனையும் பார்வதியும் பூஜை பண்ணுறார் அத்திய சந்தோஷமாயினா. அவருடைய வீரியம் அல்லவா இங்கே ஒரு குழந்தையாக பூமியில் பிறந்திருக்கு, அக்னி தேவர்கிட்ட பிறந்திருக்கு. அப்படி பூஜை பண்ணுறா, அவளுடைய சந்தோஷத்தை தெரிவிக்கிறா. அதசைல சுதா நாம திரிதசானிதம் அப்ரவீத் அப்ரியஸ்ய கிருதஸ்யாத்ய பலம் பிராப்ஸ்யதமே சுனாஹ. அந்த காலகட்டத்தில் பார்வதியெல்லாம் தேவர்கள்ட்ட வந்து சொன்னான். பார்வதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு கொடுத்ததெல்லாம் பரமசிவர் தனியாக தான் பண்ணியிருக்கார். பார்வதிக்கு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறா, என்னுடைய அப்ரியத்தை சுரர்களே சுரர்கள்ட்ட பார்த்து சொல்கிறா. அப்ரியஸ்ய கிருதஸ்யாத்யா பலம் பிராப்ஸ்யதமே சுராக, சுரர்களே எனக்கு இந்த பண்ணப்பட்ட ஒரு தோஷம் இருக்கேன் நீங்கள் பண்ண. ஏன்னா தாய்மை தானே ஒரு மாதாக்கு, ஒரு ஒரு ஸ்திரீக்கு தாய்மை அடைஞ்சால் தானே முழுவனாகிறான் அல்லவா. அப்பேற்பட்ட தாய்மையை எனக்கு அப்ரியத்தை பண்ணக்கூடிய நீங்கள் இதை அடையுங்கோ என்று சொல்லி ஜலம் கையில் எடுத்துட்டு பார்வதி தேவி சபிக்கிறாளாம். என்ன சபித்தா, யஸ்மான் நிவாரிதாச்சாஹம் சங்கதா புத்திர காமியா அபத்தியம் ஸ்வேஷு தாரேஷு சோத்பாதயிதும் அர்ஹத. புத்திரன் வேணும் என்ற ஆசையினாலதான் ஒரு மனைவி தன்னுடைய கணவர் கூட சேர்ந்துக்கிறான். அந்த சமயம் அந்த விஷயம் அந்த புத்திரனே இல்லாமல் பண்ணும்படியான நீங்கள் பண்ணினேலே அப்பேற்பட்ட உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு சந்ததி உண்டாகாமல் ஆகட்டும், உங்களுடைய மனைவிகள் கூட சந்ததிகள் உண்டாகாமல் ஆகட்டும், எப்படி என்னுடைய நிலைமையை பண்ணினேலோ அதே நிலைமை உங்களுக்கெல்லாம் வரட்டும் என்று கோபத்தோடு பார்வதி தேவி சபிக்கிறார். அத்ய பிரபிருதி யுஷ்மாகம் அப்ரஜா சந்து பத்னயஹ ஏவம் த்வா சுரான் சர்வான் சசாப பிருத்திவீம் அபீம். அதுக்கப்புறம் பூமாதேவியை பார்த்து பூமாதேவியும் சபிக்கிறாள். ஏன்னா பூமாதேவி தானே உமாதேவியோடைய அந்த சக்தியை வாங்கின்றாள். அதனால் நீ உனக்கும் சாபம் கொடுக்குற, அவனே நைகரூபாத்வம் பகுர்பாரியா பவிஷ்யசி நச்ச புத்திரகிருதாம் பிரீதிம் மத்க்ரோத கலுஷீகிருதா பிராப்ஸ்யசி ஸ்வம் சுதுர்மேதே மம புத்திரமனிச்சதி. பூமாதேவி, நீ வந்து நீ பல வடிவமாக மாறி நிறைய பேருக்கு மனைவியாகி துஷ்ட புத்தியாக எனக்கு என்னுடைய புத்திரனை எனக்கு எங்கிட்டேருந்து வாங்கிண்டையே அப்பேற்பட்ட உனக்கு பூபதிகள் நிறைய ஆவார்கள். அது அப்படின்னா என்ன, முன்னாடி பூமிக்கு ஒரே ஒரு பதி தான் இருந்தார்கள், ஆனால் இப்போ வந்து நிறைய பூமியை வந்து பல வடிவமாக எடுத்துல்லவா, ஒரு ஒரு தேசம் அவாவா நிறைய பூபதிகள் வந்துட்டான். அப்படி இதெல்லாம் வந்து அந்த பரமேஸ்வரையுடைய சாபத்தினால தான் என்று நம்மளுக்கு புரியறது. தான் சர்வான் பிரீடிதான் திருஷ்டுவான் சுரான் சுரபதிஸ்ததா கமனாயோபச்சக்ராம திஷம் வருண பாலிதம். அப்போது தேவேஷன் அந்த தேவர்களெல்லாம் அவளால் லஜ்ஜையோடு இருக்கா, அச்சோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு அவளும் அவாவாளுடைய திக்குக்கு அம்மாவாளுடைய இடத்துக்கு போனான். அந்த மகேஸ்வரன் எழுந்தருளினார். அந்த மலையுடைய வடக்கு பாகத்தில் உத்தர பாகத்தில் ஹிமவான் கூட சேர்ந்து உமாதேவியும் பரமேஸ்வரனும் தபஸ் பண்ண தொடங்கிட்டா. ஏன்னா மேற்கொண்டு அவ தேவர்களுடைய விண்ணப்பம் இப்படிதானே தபஸ் பண்ணணும் என்று. அப்படிதான் ஹிமவத் பிரபாவம், இதுதான் ஹிமவத் பிரபாவம். ஹிமவானுடைய புத்திரிகள்
அல்லவா அந்த புத்திரியில கங்காதேவி இருந்தால் அதுக்கு மேலே உமாதேவி, உமாதேவி இப்படி பரமேஸ்வரன் கூட சந்தோஷமாக இருந்து அவளுக்கு ஒரு வீரியம் உண்டாகிறது. அந்த வீரியத்தை நீங்கள் ஒரு பிள்ளையாக உங்களுக்கு வந்துட்டானா நம்மளுக்கெல்லாம் தாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து அந்த வீரியத்தை விட்டு விட்டு நீங்கள் தபஸ் பண்ணணும் ரெண்டு பேரும்னு விண்ணப்பிக்க அவளும் பரமேஸ்வரனும் ஒத்துண்டு அந்த வீரியத்தை பூமாதேவியில் விட்டால் அப்படி அக்னி தேவி, அக்னி தேவன் வந்து தன்னுடைய கர்ப்பத்தில் எடுத்துண்டார். அப்படி கார்த்திகேயன் பிறந்தார் என்று நம்ம பார்த்துருந்தோம்லவா, அதை விஸ்தாரமாக அடுத்த சர்க்கத்தில் சொல்கிறார் சுப்பிரமணிய சுவாமியுடைய அவதாரம். இதிஷ்டியாஸ்ரீ ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவிய பாலகாண்டே சத்ரிம்ஷ சர்க ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ததோ ப்ருவன் சுரா சர்வே பகவந்தம் பிதாமகம் பிரணிபத்ய சுரா சர்வே சேந்திரா சாக்னி புரோகமாக. அப்போ தேவர்கள் எல்லாம் என்ன நினச்சா தபஸ் பண்ணிட்டு இருந்தாலே அவ ரெண்டு பேரும், அப்போது இந்த சேனாதிபதியான தேவர்கள்லாம் சேனாதிபதி ஆசைப்படுறா, ஏன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு அதிபன் இல்லை சேனாதிபன் வேணும் என்று ஆசைப்பட்டு பிரம்மாட்ட போய் சொல்கிறா. அப்போது தேவர்கள்லாம் பிரம்மாவை நமஸ்காரம் பண்ணி இந்த விஷயங்களை, ஏன்னா அக்னிமுகமாக இருக்கக்கூடிய ஒரு வீரியம் வந்திருக்கு, அவர் வந்து நம்மளுக்கு சேனாதிபன் வேணும் என்று நம்ம ஆசைப்பட்டோமே, முன்னாடி பரமேஸ்வரர் வந்து உங்களுக்கு சேனாதிபதி தரேன் என்று சொன்னாலே அப்படின்னு ஞாபகப்படுத்துகிறா. ஆமாம் அப்படின்னு அந்த பரமேஸ்வரனும் உக்ரமான தபோ நிஷ்டையை கை கொண்டு உமாதேவி கூட தபஸ் பண்ணின்னு இருக்காளே அவர்கள்ட்ட போய் கேட்போம், லோகத்துக்கு க்ஷேமம் உண்டாகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சேனாதிபன் கிடைக்கிறதுக்கு வேண்டிட்டு நம்ம அந்த தம்பதிகளையே போய் ஆசிரியப்போம் என்று சொல்லி தேவர்களுடைய வார்த்தையெல்லாம் கேட்டு எல்லா லோகங்களுக்கும் பிதாமகனான பிரம்மதேவன் இன்பம் கலந்த வார்த்தையால் சமாதானம் பண்ணும்படியாக இப்படி அருள் பண்ணினான். சைலபுத்ரியா யதுத்தம் தது அப்ரஜாஸ்வாசு பத்னிஷு தஸ்யா வசனம் க்ளிஷ்டம் சத்யமேவ ந சம்சயஹ. பார்வதி தேவி வந்து சாபம் விட்டாலே நம்மளுக்கெல்லாம் நம்மளுடைய தம்பதிகளுக்கெல்லாம் சந்ததி உண்டாகாது, ஏன்னா அன்னைக்கு பார்வதி தேவிக்கு இப்படி பண்ணினதுனால சாபம் விட்டால் அது என்றைக்கும் பொய்யாகாது, ஆனால் அந்த தேவியுடைய அந்த சத்தியம் வியர்த்தமாகாது இதில் சந்தேகமே இல்லை. அப்போது நம்ம தேவர்கள்ட்ட யார்ட்டையாவது நம்மளுக்கு குழந்தைய வச்சுக்கலாமா கேட்டால் தீர்ச்சியாக முடியாது, அது குழந்தை வெளியில் வராது இல்லைவா, அதனால் அந்த சாபம் இருக்கிறதுனால அதனுடைய வீரியம் அது பொய்யாகாது. உமாதேவி சொன்னது சொன்னது தான். ஜனயிஷ்யதி தேவானாம் சேனாபதிமரிந்தமம் ஜேஷ்டா சைலேந்திர துஹிதா மானயிஷ்யதி தம் சுதம் உமயாஸ்தத் பகுமதம் பவிஷ்யதி ந சம்சயஹ. அதாவது அக்னி டெல்லவோ இப்போ அந்த குழந்தை அந்த வீரியம் இருக்கு, தேவர்களுடைய சத்ருக்களை இல்லாம பண்ணக்கூடிய அந்த சேனாதிபதியாக கூடிய புத்திரனை அக்னி எந்த ஒருத்தியில அந்த புத்திரனை பெற்றெடுப்பாரோ அவர் தான் அதுக்கு உத்தமமான ஆளாருன்னா ஆகாஷகங்கா தம் சுதம் மானயிஷ்யதி. பர்வதராஜா சுதையான ஆகாசத்திலேருந்து கமிக்கக்கூடிய கங்காதேவி அதுக்கு ஏற்றவளாக இருப்பள். உமாதேவிக்கும் இது சம்மதமாக இருக்கும், இதில் சந்தேகம் இருக்காது, ஏன்னா அந்த வீரியத்துக்கு உத்தமமான ஒரு இடம் அப்படின்னா கங்காதேவி தான். அதுக்கு அதுதான் எனக்கு ஒரு உபாயமாக காண்றதுப்பா. தச்சுத்வா வச்சனம் தஸ்ய கிருதார்த்தா ரகுநந்தன பிரணிபத்ய சுரா சர்வே பிதா மகம பூஜையன். ரகுகுமாரா, இந்த பிரம்மாவுடைய வார்த்தையை கேட்டு அந்த தேவர்களெல்லாம் சந்தோஷம் அடைஞ்சவர்கள் நேராக போய் என்னுடைய பிதாமகன் அவரை வந்து பூஜை பண்ணா, ஏன்னா புத்திரி கங்கா அளவோ அதனால் பூஜை பண்ணா அனுவாதம் கேட்கறதுக்காக. அந்த தேவர்கள் எல்லாரும் தாதுக்களால் அலங்காரம் பண்ணப்பட்ட கைலாச பருவத்தில் போய் புத்திர நிமித்தமாக அக்னியை ஏற்பாடு பண்ணினான். அக்னி தேவி நீ வந்து ஹே அக்னி பகவானே இந்த தேவகாரியத்தை நீ சாதிப்பிக்கணும்ப்பா, மகா தேஜஸ்வியானவனே பர்வத புத்திரியால் கங்கா கங்கையிட்ட இந்த பரம சிவனுடைய இந்த ரேதஸை நீ போய் கொடுத்து விடு அப்படின்னு அக்னி தேவன்ட்ட இந்த உத்தியமத்தை கொடுக்குறா. இந்த வேலை பண்ணு, தேவகாரியத்தை பண்ணுப்பா. தேவதானாம் பிரதிஜாய கங்கா மத்திய பாவகா கர்ப்பம் தாரய வை தேகி தேவதானாமிதம் பிரியம். அந்த அக்னி
தேவர்களுடைய விஷயத்தை சம்மதம் மூலி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கங்கை பக்கத்தில் போய், தேவி என்னுடைய இந்த கர்ப்பத்தை நீ எடுத்துக்கோமா அப்படின்னு அந்த அக்னி தேவன் வந்து சொல்கிறார். சொல்லி இதெல்லாம் தேவர்களுடைய பிரியம், அவர்களுடைய அவசியமானதுனால நான் இந்த கர்ப்பத்தை உனக்கு தரேன்மா அப்படின்னு அந்த கங்காதேவியை நமஸ்காரம் பண்ணி கொடுக்குறா. இத்தியேதத் வஜனம் ஸ்ருத்வா திவ்யம் ரூபமதாரயத் சா தஸ்ய மகிமாம் திருஷ்ட்வா சமந்தாதவ கீரியத. இந்த சங்கதி கேட்டதும் திவ்ய ரூபத்தை எடுத்துட்டு கங்காதேவி வரா. அவள் நாலு பாடும் பெருகின்றாளாம் சமந்தாதவ கீரியத, அவளுடைய பெருக்கின்ற அவளுடைய உருவத்தை. அப்போ சமந்ததஸ்ததா தேவீம் அப்யஷிஞ்சத பாவக சர்வஸ்ரோதாம்சி பூர்ணானி கங்காயா ரகுநந்தனம். அக்னி அந்த சமயம் தேவிய எங்கும் வியாபித்திருக்கக்கூடியனவல்லவா, அந்த கங்கையுடைய எல்லா நாடிகள் தான் எல்லா ஜலமுமே. அந்த கங்காதேவி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு நிரம்பி இருக்கக்கூடியவளாக பவித்தாள். தமுவாச்ச தத்தோ கங்கா சர்வ தேவ புரோகமம் அசக்தா தாரணா தேவ தவ தேஜா சமுத்திரம் தஹ்யானாக்னினா தேன சம்பிரவ்யதித சேதசா. கங்கா எல்லா தேவர்களுக்கும் முன்னாடி அந்த அக்னி ஓட கூட அந்த சமயம் சௌக்கியமாக இருந்தா. அப்படி அந்த ரேதஸை, அந்த பகவானுடைய தேஜஸ் தேஜகா சமுத்ததம் தாரணே அசக்தாக தேன அசினா திஹ்யமானா சம்பிரவியதித சேதனா. நான் வந்து ரொம்ப தன்யமானேன் என்று சொல்லி, இது அசக்தியாக்கும் எனக்கு தாங்க முடியாது ஆனாலும் நான் தன்யமானேன் என்று சொல்லி, அதாப்ரவீதி தம் கங்காம் பாப கோஹி ஹிமவத் சுதாம். அப்போ அந்த அக்னி தேவி, அக்னி தேவன் வந்து எப்படியெல்லாம் சொல்கிறா அல்லவா, ஹிமவத் புத்திரியான கங்காட்ட இதனால தான் நான் வந்திருக்கேன் என்று சொல்லி. அப்போ கங்காதேவி திருப்பி சொல்கிறானா, அப்படியா இருந்தால் தற்காலம் நான் அதை எடுத்துக்கிறேன், எங்கிட்டே இருக்கட்டும். சுத்வாக்னியர் வச்சனம் கங்கா தம் கர்ப்பமதி பாஸ்வரம் உச்சசர்ஜ மகா தேஜா ஸ்ரோதோபியோ ரகுநந்தன. கங்கா அதுக்கு சம்மதம் சொன்னதும் அக்னி வந்து அந்த வார்த்தையை கேட்டு தன்னுடைய கர்ப்பத்தை அவள்கிட்ட கொடுத்து விட்டா, கங்காதேவிட்ட கொடுக்குறாளாம். அப்புறம் என்னாச்சு, யதஸ்யா நர்கதம் தஸ்மாத் சப்தஜாம்பூ நத பிரபம் காஞ்சனம் தரணீம் பிராப்தம் ஹிரண்யமதுல பிரபம் தாம்பரம் காஷ்ணாயசம் செய்வ தைக்ஷ்ணியா தேவாபியஜாயத மலம் தஸ்யா பவத் தத்ர த்ரபுஹு சீசகமேவச. இந்த இவள்கிட்டேந்து உருவான இந்த பூமி அடைஞ்சா அல்லவா அந்த ஜீவன் அடைஞ்சதே, அந்த சமயம் தங்கம் மாதிரி சோபித்துதான். அதனால தான் இந்த பூமியில் சிலப்போ பூமியை வந்து அடியில் எடுத்துட்டோம்னா ஸ்வர்ணம் இல்லாமல் கொஞ்சம் இருக்குமே. காரணம் அந்த கங்காதேவி அந்த வீரியத்தை பரமசிவனுடைய வீரியத்தை வாங்கின்றதும் கங்காதேவி அப்படியே ஒழுகினா அந்த பூமி அப்படியே சந்தோஷமாயி ஸ்வர்ணமயமாக எடுத்து இங்கே சொல்கிறார் தங்கம் மாதிரி சோபையாக இருந்ததுதான். மேலும் வெள்ளி ஹிரண்யம் ஏவ வெள்ளி இருந்தாச்சு, தாமிரம் ஏவ செம்பு இரும்பு உள்ளவளான ஆக மாறினாள். அதுக்கப்புறம் தான் பூமாதேவிக்கு இந்த பூமியிலேருந்து தானே இந்த மெட்டல்ஸ் எல்லாம் எடுக்கிறோம் அல்லவா, இந்த மெட்டல்ஸ் எல்லாம் அப்படி தான் இருந்தாச்சா. மேலும் அந்த அதுலேருந்து இப்போ ஒரு குழந்தை வெளியில் வருதுன்னா நல்லது மட்டும் கிடையாது, அழுக்கும் வரும் இல்லவா, அந்த அழுக்கு கூட தகரமாகவும் ஈயமாகவும் பவித்தது. இப்படி பூமாதேவி பூமியை பிராபித்து தான் அந்த வீரியம் கங்காதேவிட்ட. மேலும் நிக்ஷிப்த மாத்திரே கர்ப்பே தூ தேஜோ பிரபிரஞ்சிதம் சர்வம் பர்வத சன்னத்தம் சௌவர்ணமபவத்வஜனம் வனம். இந்த பர்வத சம்பந்தமான இந்த காடுகள் பூரா ஸ்வர்ணமயமாச்சுப்பா. அதுக்கப்புறம் பிரம்மா அதே ஸ்தலத்தில் வந்து இந்த பிறந்த சிசு குழந்தையை ரூபம் கொண்டாலே இல்லையோ, அந்த குழந்தைக்கு சர்வ மங்களத்தையும் சொல்கிறார். மேலும் அந்த குழந்தை வெளியில் வந்ததும் அந்த குழந்தை யாரு காப்பாத்துவா, பாலெல்லாம் கொடுக்கணுமே இல்லையோ, அதுக்காக பிரம்மதேவர் என்ன பண்ணுறார், பால் கொடுத்து வளர்த்துறதுக்காக கிருத்திகாக சமயோஜயன் கிருத்திகர் மாதிரி கூப்பிட்டு வர வச்சு ஆறு பெண்கள் ஆறு கிருத்திகளை கூப்பிட்டு நீங்கள் இந்த குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி, தாக்ஷீரம் ஜாத மாத்திரஸ்ய கிருத்வா சமய உத்தமம் தது புத்திரோயமஸ்மாக்கம் சர்வாசாமிதி நிஷிதாக.
உங்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த கிருத்திகளை பார்த்து சொல்கிறான், இந்த குழந்தை உங்களுக்கு உங்களுடைய குழந்தையாக நினச்சிப்போங்க, நீங்கள் வந்து பாலை கொடுத்து வளர்த்துங்கோ சொல்லி அவளும் ரொம்ப சந்தோஷமாக அந்த கார்த்திகேயனை அந்த முருகனை ரொம்ப சந்தோஷமாக அவ பால் கொடுத்து வளர்த்தினாளாம். ததஸ்து தேவதா சர்வே கார்த்திகே இதி ப்ருவன், கார்த்திகேயன் என்று பெயர் வந்துதான். எதனால் இந்த கிருத்திகையை தானே வளர்த்தினா, அதனால் கார்த்திகேயன் என்ற திரைலோக்கியத்துக்கும் பூரா எல்லாருக்கும் தெரிஞ்சு கொடுத்து அதில் சந்தேகமே இல்லை. தேஷாம் தத்வஜனம் ஷுத்வா ஸ்தன்னம் கர்ப்பபரிஸ்ரவே, அவளுடைய வார்த்தையை கேட்டு அக்னி தேவன் எப்படி இருப்பாரோ அப்படியே ஜுவலிக்கக்கூடிய ஒரு புத்திரன் விழுந்தார். அதாவது இது இத்தனையும் நேரம் என்ன சொல்கிறான்னா, இப்படியெல்லாம் உண்டாகும், கிருத்திகையை வந்து இந்த குழந்தைய பார்த்துக்கணும் என்று சொல்லி நியோகம் பண்ணுறா, எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்ணுறா. அதை கேட்டு நல்ல காலத்தில் அந்த குழந்தை பிறந்தார இல்லையோ, அதனாலேயே கார்த்திகேயம் மகாபாகம் காகுஸ்தம் ஜுவலனோபமம் ஸ்கந்தா இத்யப்ருவன் தேவாகா. ஏன்னா தேவர்களுடைய கர்ப்பத்திலேருந்து ஸ்ரவித்து விழுந்தவனும் மகாபாகியனுமான கார்த்திகேயனை ஸ்கந்தன் என்று பெயர்லையும் கூப்பிட்டார்கள். ஏன் ஸ்கந்தம்னா, இப்போ ஹரிபாகம் எல்லாம் கீழே விழுந்தால் அது ஸ்கந்தம் அப்படின்னு பெயர், தேவர்கள்டேந்தெல்லாம் விழுந்ததல்லவோ, அதனால இவனை ஸ்கந்தன் என்றும் பெயர் சூட்டப்பட்டார். மேலும் என்னது, அந்த ஆறு கிருத்திகளாக ஆறு பெண்டிர்கள் அல்லவா பாலை கொடுக்குறா இந்த குழந்தைக்கு, அதனால இந்த ஸ்கந்தன் வந்து கார்த்திகேயன் வந்து ஆறு குழந்தையாக மாறினாராம். அப்படி ஆறு கிருத்திகள்டேந்து பாலை குடித்தார், அதனால ஆறுமுகன் என்றும் ஷண்ணம் ஷடானனே பூத்வா ஜக்ராஹஸ்தனஜம் பயஹ ஷடானனம் என்று அவன் பேர் வாங்கினார். மேலும் என்னது, தேவர்களுக்கெல்லாம் சந்தோஷமாயி தேவகணங்கள்லாம் எல்லாரும் வந்து காந்திமானான அந்த குமாரனை, குமாரன்னா எல்லாரோடையும் குழந்தை அல்லவோ, அதனால குமாரனை தேவசேனைகளுடைய ஒரு அதிபன் ஆக்கிட்டா. ஏன்னா சின்ன குழந்தையிலேயே ஒரு அசுரன் வந்து அசுர நிகிரகம் பண்ணிட்டார், தேவர்களை காப்பாற்றிட்டார் அந்த குழந்தை கார்த்திகேயன், அதனாலேயே சேனாதிபதியாகவும் அபிஷேகம் பண்ணினார். அபியஷிஞ்சன் சுரகணாக, சுரகணங்களுக்கே அதிபனாக இருக்கக்கூடிய அந்த கார்த்திகேயனை அபியஷிஞ்சன் அபிஷேகம் பண்ணினாராம் தேவகணங்கள் எல்லாருமா சேர்ந்து. மேலும் ஏஷத்தே ராமகங்காயா விஸ்தரோ பிஹிதோமயா குமார சம்பவச்சைவ தன்யா புண்ணியஸ்தெய்வச்ச. இதுதான்ப்பா ராமா கங்கையுடைய சரித்திரம். அதே மாதிரி தனப்பிரதமும் பரிபாவனமான இந்த குமார உற்பத்தி, இந்த குமார உற்பத்தி கேட்குறவாளுக்கு குமாரன் எப்படி பிறந்தார் இந்த கதையை நம்ம கேட்டோம்லவா, சுப்பிரமணியன் எப்படி பிறந்தார் என்று. இதனுடைய பலன் என்னன்னா தன்யஹா புண்ணியஹா, முதல்ல இதுதான். தனப்பிரதமாக இருக்கக்கூடியது இந்த கதை, பரிபாவனமாக இருக்கக்கூடியது இந்த சரித்திரம். இதை நான் சொன்னேன்ப்பா விஸ்தாரமாக அவங்ககிட்ட சொல்லிட்டேன் ராமா. மேலும் இதனுடைய ரிசல்ட்டு சொல்கிறா. எப்போவுமே நம்மளுக்கு எந்த கதை கேட்டாலும் என்ன விஷயம் பண்ணாலும் ரிசல்ட்டு வேணாம் இல்லையோ, பலத்தை எதிர்பார்க்கப்படாது, நம்ம கர்மாக்கு தான் அதிகாரம் உள்ளதுன்னு பகவான் கிருஷ்ணர் எல்லாம் சொல்லியிருக்கார். ஆனாலும் நம்மளுடைய மனசு அது பின்னாடி தானே போகிறது, சஞ்சலம் தானே அடைஞ்சுட்டு இருக்கிறதுனால வால்மீகி முனிவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு போல. இந்த கதையை கேட்டால் என்ன பலன், எதுக்கு நம்ம கேட்டோம் அப்படின்னா, எய்மம் ஷுணுயாத் ராம கார்த்திகேயஸ்ய சம்பவம் சர்வ பாப விநிர்முக்தோ யதி பிரம்ம சநாதனம். ராமா, இந்த கார்த்திகேயனுடைய ஜன்னனத்தை யாரெல்லாம் கேட்குறாளோ அவளுக்கு சர்வ பாப விநிர்முக்தா, சகல பாபங்கள்லேயும் முக்தர்கள் ஆவார்கள், சனாதனமான பிரம்மத்தை அடைவார்கள், சாஸ்வதமான பிரம்ம பதத்தை அடைவார்கள். எப்படி மனசில் ரொம்ப பக்தியோட ஆனந்தத்தோடு கேட்டால் நிச்சயமாக அவளுக்கு பாபமற்று பிரம்மலோகத்தை அடைவார்கள். பக்திஷ்டா பக்திஷ்ச யஹ கார்த்திகேயே காகுஸ்த பவிமானவஹ ஆயுஷ்மான் புத்திர பௌத்ரைஷ்ச ஸ்கந்தசாலோக்யமாப்னுயத் நுயாத். அதாவது காகுஸ்தா லோகத்தில் கார்த்திகேயனுடைய கதை கேட்கறதுனால அவளுக்கு பக்தி உண்டாகும், கார்த்திகேயன்ட்ட சுப்பிரமணிய சுவாமிகிட்ட பக்தி உண்டாகும். மேலும் மனுஷர்கள் புத்திர பௌத்ரைஷ்ச ஆயுஷ்மான்ச, புத்திர பௌத்திரர்கள் கூட எந்த துக்கமும் இல்லாமல்
நிறைய ஆயுஷ்மா நிறைய ஆயுஷோட இருந்து ஸ்கந்தலோகத்தையே அடைவார்கள் அப்பேற்பட்ட ரொம்ப பரிபாவனமான கதைப்பா அப்படின்னு இந்த சர்க்கத்தில் குமார உற்பத்தியை சொல்லி பூர்த்தி பண்ணுற. இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவிய பாலகாண்டே சப்தத்ரிம்சத் சர்கஹ ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய. மேலும் சகரோத்பத்தி அஸ்வமேத பராக்கிரமம் அஸ்வமேதத்துக்கு வேண்டின ஆரம்பம் எல்லாம் என்னெல்லாம் விஷயங்களோ அதெல்லாம் மேற்கொண்டு வரும் நாட்களில் அனுபவிக்கலாம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேண மார்கேண மகி மகேஷாக கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காலே வர்ஷது பர்ஜன்யா பிருத்திவி சசிசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதோ பிராமணா சந்து நிர்பயாக அவுத்ரா புத்திரிணஸ் சந்து புத்திரிணஸ் சந்து பௌத்திரிணஹ அதனா சதனா சந்து ஜீவந்து சததாம் சதம் சரித்தம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் மகாபாதகநாசனம் ஷ்ருண்வன் ராமாயணம் பக்தியா யஃபாதம் பதமேவவா சயாதி பிரம்மணஸ்தானம் பிரம்மணா பூஜ்யதே சதா. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நம. என் மங்களம் சஹசிராட்சே சர்வதேவ நமஸ்கதே விருத்தநாசோ சமபவத் தத்தே பவது மங்களம். என் மங்களம் சுவர்ணஸ்ய வினதா கல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். அமிர்தோத்பாதனே தைத்யான் க்ரதோ வஜ்ரதரஸ்ய யத் அதிதிர் மங்களம் ப்ராதா தத்தே பவது மங்களம். த்ரீன் விக்ரமான் ப்ரக்ரமதோ விஷ்ணோர் அவித தேஜசா யதாசீன் மங்களம் ராம தத்தே பவது மங்களம். ரிஷய சாகர த்வீபா வேதா லோகாதிசஷ்டதே மங்களானி மகாபாஹோ திஷந்து தவ சர்வதா காயேன வாசா மனசேந்திரேர்வா புத்தியாத்மனா வா ப்ரக்ருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயே தத். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய. ராம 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 ராம